ஒரு காட்டில் வாத்து குடும்பம் ஒன்று இருந்தது. அம்மா வாத்து முட்டையிட்டு அடைகாத்து குஞ்சு பொரித்தது. பிறந்த குஞ்சுகள் அடர்ந்த பல வண்ணங்கள் கொண்ட முடியுடன் அழகாகவும் துருதுருப்பாகவும் இருந்தன. ஆனால் அதில் ஒரு குஞ்சு மட்டும் அடர்த்தியும் அழகுமில்லாத முடியுடன் மெலிந்து போய் அசிங்கமாக இருந்தது. அதன் குரலும் மற்ற குஞ்சுகள் போல் இல்லாமல் வித்தியாசமாக ஒலித்தது. உடன் பிறந்த வாத்து குஞ்சுகளுக்கு இந்த அசிங்கமான வாத்து குஞ்சை கண்டாலே பிடிக்கவில்லை. அதன் தாய் கூட அதை வெறுத்து ஒதுக்கியது. நான் மட்டும் ஏன் இப்படி ஒரு அவலட்சணமாக பிறந்திருக்கிறேன், முட்டையிலேயே உடைஞ்சு போயிருக்கலாமே என்று அழுது கதறியது. நாட்கள் ஓடின. மற்ற வாத்து குஞ்சுகள் மேலும் அழகாயின. இதுவோ உயரமாகவும் நிறமற்றும் காணப்பட்டது. தலையில் வேறு அசிங்கமான குச்சிகள் போல ஓரிரு முடிகள் வளர்ந்து அதை இன்னும் அசிங்கமாக ஆக்கிற்று. தினமும் வேதனையும் கண்ணீருமாக தனிமையிலே வாழ்ந்து வந்தது அது. சில வேளைகளில் அன்பாய் சகோதரர்களையும் அம்மாவையும் நெருங்கும். ஆனால் சில நொடிகளிலேயே அவை இதை கொத்தி விரட்டிவிடும். இன்னும் கொஞ்ச நாள் சென்றது. அசிங்கமாக இருந்த வாத்து குஞ்சின் நிறமற்ற முடிகள் பிரகாசிக்கும் வெண்மை நிறமாக மாறியது. தலையில் நீண்டிருந்த முடிகள் அழகான கொண்டையாக மாறிற்று. இறக்கைகள் பலமடைந்து நீளமாக மாறிவிட்டன. அசிங்கமான வாத்து குஞ்சு இப்போது கண்கொள்ளா அழகுடன் காட்சியளித்தது. நடந்தது என்னவென்றால், ஒரு அன்னப்பறவை தவறுதலாக வாத்தின் கூட்டில் முட்டையிட்டு சென்று விட்டது. இது தெரியாமல் வாத்தும் தன்னுடைய முட்டை என்று எண்ணி அடைகாத்தது. குஞ்சு பொரித்து விட்டது. அதுதான் அந்த அசிங்கமான வாத்து குஞ்சு. ஒரு நாள் வந்தது. அசிங்கமான வாத்து குஞ்சாக தோற்றமளித்த அன்னப்பறவையின் சிறகிலே ஒரு உந்துதல் தோன்றியது. படபடவென்று சிறகை அடித்து மேலே எழும்பியது. அன்னப்பறவை கம்பீரமாக உயர உயர பறந்து ஒரு புள்ளியாக மறைந்து போனது. உலகம் உங்களை வேதனைப்படுத்தலாம், அவமானப்படுத்தலாம். ஆனாலும் உங்களுக்கான மேன்மையை யாரும் உங்களிடமிருந்து எடுத்துக்கொள்ள முடியாது. இன்று நீங்கள் வைக்கப்பட்டிருக்கும் நிலையில்